நம்ம 7+ சேனல். நான் உங்கள் டைனமோ. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் யாராவது வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது நம்ம சேனல் வளர்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் நம்மளோட கோலை நோக்கி போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். சரி, இன்றைக்கி நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா சிரப் பற்றி தாங்க. ZEDEX சிரப். இந்த சிரப் வந்து எதுக்குன்னா இருமலுக்காகங்க. இந்த சிரப் வந்து இந்த சளி, அதுக்கப்புறம் வந்து வின் பைப்லேயோ லங்ஸ்லேயோ இருந்ததுன்னா அது ஈஸியாக வந்து ஒரு நல்ல ரிலீஃபையும் ஒரு சில்னஸையும் கொடுக்கும். ப்ளஸ் இந்த சிரப் வந்து என்ன ஏஜ்லேருந்து குடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பசங்கள்லேருந்து யார் வேணால் குடிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இது ஃபுட்டு எடுத்துக்கிட்டோம் எடுக்காமலும் கொடுக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அண்ட் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் இது வந்து எதுக்காக குடிப்போன்னா, அந்த திடீர்னு இருமல் வருது, டக்குன்னு சளி வந்துடுது, அண்ட் சளி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த சிரப் குடிச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் காஃப் வந்து எதுக்கு வருதுன்னா, சில டைம் வந்து நமக்கு அந்த ஓவர் ஹீட்னால் வரும், கோல்ட்னால வரும். அண்ட் இந்த சிரப் வந்து அந்த சளியை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மாதிரி இருமல் வந்துகிட்டே இருக்குது, தும்மிகிட்டே இருக்காங்க, ரன்னிங் நோஸ் இருக்குது, த்ராட் இரிட்டேஷன் இருக்குது, இது எல்லாத்துக்கும் இந்த சிரப் வந்து ரொம்ப சேஃபு, யூஸ் பண்ணிக்கலாம் யார் வேணாலும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அண்ட் ZEDEX சிரப் வந்து காம்பினேஷன் ஆஃப் 4 மெடிசனுங்க. ப்ரோம்ஹெக்சேன், குவாஃபெனசின், மென்தால் அண்ட் டர்பியூட்லின். ப்ரோம்ஹெக்சேன் வந்து ஒரு மியூக்கோலைட்டிக், அது வந்து மியூக்கோஸை வந்து தின் பண்ணும் அண்ட் மேக் இட் ஈஸியர் டு காஃப் அவுட். குவாஃபெனசின் எக்ஸ்பர்டோரண்ட், அதாவது ஏர்வேல இருக்க அந்த ஸ்டிக்கினஸை கம்மி பண்ணும் அண்ட் ரிமூவல் ஆஃப் த ஏர்வேஸ். மென்தால்ங்கிறத நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு கூல்னஸும் ஒரு சில்னஸும் நம்ம த்ரோட்லேயும் அது குடிக்கும் போது ஒரு இருக்கும். டர்பியூட்லின் ப்ராங்கோடைலேட்டருங்க, அது வந்து அந்த ஏர்வேல இருக்க அந்த மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ணும். எல்லாம் சேர்த்து நமக்கு மூச்சு விடுறதுக்கு ரொம்ப இலகுவாக பயன்படுத்தும் இந்த சிரப். இந்த சிரப் ரொம்ப நல்லது, யூஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. இருமலுக்கும் சளிக்கும் ஒரு நல்ல மருந்தாக இது இருக்கும். தேங்க்யூ.